ஊட்டிக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகவும் பிரபலமானது ஊட்டி ஏரி. கடந்த 1823 உருவாக்கப்பட்ட ஊட்டி ஏரி தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பராமரிப்பில் உள்ளது. மழை காலத்தில் மலையிலிருந்து கீழே பாயும் நீரை சேகரிக்கும் விதமாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு அமைதியான படகு சவாரி செய்வதன் மூலம் ஏரியின் கண்ணுக்கினிய அழகை அனுபவிக்க முடியும். யூகலிப்டஸ் மரங்கள் மற்றும் கரையோரங்களில் பச்சை புதர்களால் சூழப்பட்டிருக்கும் ஊட்டி ஏரி என்பது அழகிய இயற்கை சூழலுடன் செயற்கையாக கட்டப்பட்ட ஏரியாகும். ஊட்டியில் பார்க்க வேண்டிய மிக அழகான இடங்களில் இதுவும் ஒன்று. முதலில் மீன்பிடிக்கும் நோக்கத்திற்காக கட்டப்பட்ட இந்த ஏரி ஊட்டியின் முக்கியமான சுற்றுலா அடையாளமாக மாறியுள்ளது. ஆண்டு முழுவதும் ஏரியின் முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்று படகு சவாரி என்பதால் ஊட்டி ஏரி பெரும்பாலும் ஊட்டி படகு இல்லம் என்று அழைக்கப்படுகிறது. ஏரியை சுற்றி யூகலிப்டஸ் எண்ணெய்கள் மற்றும் சால்வைகள் போன்ற உள்ளூர் பொருட்களை போட்டி விலையில் விற்கும் நிறைய கடைகளும் நீங்கள் காணலாம். தென்னிந்தியாவில் நீங்கள் காணக்கூடிய மிக அழகான மற்றும் அழகிய ஏரிகளில் ஊட்டி ஏரியும் ஒன்றாகும். சுற்றிலும் பசுமையுடன் ஊட்டியின் அழகை அனுபவிக்கவும் ரசிக்கவும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் இது. ஊட்டி படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மிதி படகுகள், மோட்டார் படகுகள், துடுப்பு படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் படகு இல்லத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை படகு சவாரி செய்யலாம். படகு சவாரி செய்யும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக பாதுகாப்பு கவசம் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. மேலும் படகு சவாரியின் போது படகில் புகைப்படம் எடுக்க தடை செய்யப்பட்டு உள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் போது மாநில அரசு சார்பில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக படகு போட்டிகளை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள குலுகுலு காலநிலை நிலவும் ஊட்டியை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர்.